வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனியில் 2026 தைப்பூச தேர் திருவிழா கொடியேற்றம் ஜனவரி 26 திங்கட்கிழமையன்று நடைபெறவுள்ளது. இத்திருவிழா 10 நாட்களுக்கு ஜனவரி 26 தொடங்கி பிப்ரவரி 4 வரை மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த 10 நாட்களும் பல்வேறு வாகனங்களில் முருகப்பெருமான் வீதியுலா வருவார். பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் திருக்கல்யாண கோலத்தில் அருள்பாலிப்பார். இதன் சிறப்பாக 3 நாட்களுக்கு பக்தர்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. விழாவின் நிறைவாக சண்முக நதியில் தீர்த்தவாரி நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் தைப்பூச தேர் திருவிழாவில் பழனியில் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். ஓம் முருகா, ஓம் சரவணபவ. நன்றி.